இதுக்கெல்லாம் அழுவலாமா நீ? ஏய் ஏன்டா? இல்ல இதுக்கெல்லாம் அழுவலாமான்னு கேட்டேன். அம்மா ஏதோ கோவத்துல இருப்பாங்க, அதனால அதை திட்டிருப்பாங்க. அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. அம்மா திட்டினாங்களா? என்ன சொல்றான் அவன்? அதுவும் இல்லாம அழறதுனால கண்ணு சுத்தமாகுமா, கண் பார்வை தெளிவாகுமா, மன அழுத்தம் குறையுமா. அதனால நன்றி சொல்லு. உன் மனசை காயப்படுத்த உங்களுக்கு புரியுதா? அப்ப வெங்காயத்துக்கு தான் நன்றி சொல்லணும், விளக்கண்ண. உங்க அம்மா பிரியாணி பண்றப்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் எது தெரியுமா? வீட்டுல யாரும் இருக்கக்கூடாது. இருந்தா நம்மளே வெங்காயம் வெட்ட விட்டுறது.